Hello friends, வணக்கம். Welcome to Aroma from Angel's Kitchen. இன்னைக்கு Pondicherry சீரீஸில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வில்லேஜோட பார்ட் 3 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் வில்லேஜ் மெயின் பில்டிங் உள்ள வழியாக வந்து பின்னாடி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. அங்கே வந்தோன்னா அங்கே தான் என்ன இருக்குன்னா டெரக்கோட்டா பார்க் இருக்குது. இங்கே ஃபுல்லாக டெரக்கோட்டாவில் செஞ்ச பெரிய பெரிய சிலைங்க வந்து இருக்குது. ரொம்ப அழகாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை சேல்ஸ்க்கும் வச்சுருக்காங்க. இதை தாண்டி வந்தோன்னா ஒரு ஆர்ட் கேலரி இருக்குது, ஸ்கல்ப்சர் ஸ்டூடியோன்னு. இங்கே வந்து மனிதர்களுடைய சிலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த பிளேஸை தாண்டி வந்தோன்னா போட்டிங் ஏரியா இருக்குது. இதுக்கு பேர் வில்ஸ் போட் ஹவுஸ். இது வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வழியாக போட்டிங்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு தனியாக ஃபீஸ் இருக்குது. இந்த ஆர்ட் கேலரி சுற்றி நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்துல நிறைய கலைஞர்கள் வந்து நிறைய விதமான ஆர்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கருங்கல்ல நிறைய செதுக்கி அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய விதமான மிருகங்கள், பறவைங்க, பட்டர்ஃப்ளைஸ் இதெல்லாமே அழகாக செதுக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அமேசிங்காக இருக்குது. அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டியோட, ஒரு நுணுக்கத்தோட, அதே மாதிரி இருக்கிற மாதிரியே, நம்மளுக்கு லைவாக இருக்கிற மாதிரியே செஞ்சுருக்காங்க. ஸோ ஒரு ஆர்ட் ஒர்க் செய்கிறதுக்கும் அவங்க எத்தனையோ நாட்கள் வந்து அதுக்கு செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. இது கலர் பேட்டர்ன்ஸு, அதோடைய ஷேப்பு, சைஸ் எல்லாம் அப்படியே டிட்டோ ரியலாக நம்ம பார்க்குற மாதிரியே அது இருக்குது. இந்த பொருட்களையும் அவங்க சேல்ஸ்க்கு வச்சுருக்காங்க. தேவைப்பட்டவங்க அதை வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி ஸ்கூல்ஸ், மியூசியம், அதுபோல் ஜூ, அந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து வர பார்ட் 4 வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அரோமா ஃப்ரம் ஏஞ்சல்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.